ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் சைஸில் 7 feet 7 அடிக்கு மேலே இருக்குது உயரம். Whirlpool மாடல் நம்பர் 340 liters மாடல், 10 years வாரண்டி, 5 star, 6th sense. உள்ளே பாருங்கள், ஐஸ் 5 minutes ஐஸ் ஆகிடும். ஐஸ்கிரீம்ஸ் தனி இடம், டீ ஃப்ரீசர், செம்ம சில்லு இருக்குது. நல்ல பாடி ஸ்டீல் மெட்டல், நல்ல ஸ்டீல், பிளாஸ்டிக்கே கிடையாது, ஸ்டீல் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. கீழே பாருங்கள், நல்ல ஸ்டீலில் தான் இருக்குது. 5 floor, ஒவ்வொன்றுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோடையே கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மேலே பாருங்கள், நல்லா இருக்குது. கீழே ஒவ்வொன்றும் உள்ள பயங்கர ஹெவியாக இருக்குது. 340 liters ஃப்ரிட்ஜ். இது காய்கறி ஃப்ரூட், கீழே ரொம்ப பெரிய ஃபேஸ், நல்ல சில்லு இருக்குது. 7 அடிக்கு மேலே உயரமாக இருக்குது. பவர் ரொம்ப கம்மியாகும்.